வாங்க இந்த இம்யூன் ஹெல்த் ட்ரிங்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ். இதுக்கு என்னென்ன தேவைன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு கப் தண்ணி, கொஞ்சம் இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு லெமன், கொஞ்சம் கிராம்பு. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். ஸோ இதெல்லாம் தான் இன்க்ரீடியன்ட்ஸ். இது எல்லாமே எல்லாரோட கிச்சன்லேயும் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு எம்டி பவுல் எடுத்துக்கிறோம். அதில் இப்போ ஒரு கப் தண்ணி ஊற்ற போகிறோம். அடுத்து நம்மளுக்கு தேவையான பொருள் மஞ்சள் தூள். இப்போ ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட போறோம். அடுத்து ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இப்போ கிராம்பு 2 இல்ல 3 கிராம்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் லெமன் எடுத்து நல்லா உருட்டிக்கணும். அதை 2 கட் பண்ணிக்கலாம். அதில் 1/4 வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 1 கப்பு வாட்டருக்கு இவ்வளோ லெமன் போடுறேன். உங்களுக்கு லெமன் பிடிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அந்த சின்ன பீசஸ் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஒரு மார்டர் அண்ட் பெஸ்டல் எடுத்து அதில் போட்டு நல்லா தட்டிக்கோங்க. இந்த இஞ்சியை நல்லா தட்டினதுக்கு அப்புறமா அந்த தண்ணியில் அந்த இஞ்சியை எடுத்து போட்டுடலாம். அடுத்து ஒரு ஸ்பூனை வச்சு இந்த தண்ணியில் எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க நல்லா. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்க வைங்க. இப்போ இது சூடாக இருக்கும் போதே ஒரு ஃபில்டரை எடுத்து நல்லா வடிகட்டிடுங்க. அவ்வளோதான், நம்ம இம்யூனிட்டி ஹெல்த் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இது எவ்வளோ ஈஸி, ஒரு 5 மினிட்ஸ்லேயே பண்ணி முடிச்சிடலாம். டெய்லி காலையில் இதை எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா உங்களுக்கே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். சளி இருமல் எல்லாம் நம்ம பக்கமே வராது, ஓடி போயிடும். இதை பெரியவங்க குழந்தைங்க எல்லாரும் குடிக்கலாம். மறக்காமல் இதை ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே இந்த ட்ரிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ரெக்கமெண்ட் பண்ண போகிறீங்க.